திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் 11வது பதிகம் திரு தில்லேனம். திருமாலும் வன்றியாய் சென்றுணர திருவடியை உருணாமறிய ஓர் அந்தனாயாண்டு கொண்டான். உருணாமும் ஓர் உருவா ஒன்றுமில்லார்காயிரம் திருநாமம் பாடி நாம் தில்லேனம் கொட்டாமோ. திருமால் வராக வடிவம் எடுத்து பூமியை பிளந்து சென்றும் சிவனார் திருவடியை போய் சேர்ந்து அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவன் திருவடியை நாம் அறிந்து உயும் வண்ணம் அவன் ஒரு அந்தணன் உருவெடுத்து வந்தான். நாமம் ரூபம் ஒன்றுமில்லாத அப்பரமனுக்கு 1000 திருநாமங்களை சொல்லி நாம் தில்லேனம் கொட்டுவோம். திருவார்பெருந்துறை மேயபிரான் என்பிரவி கருவேறறுத்த யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமோ ஆயபிரான் அவன் வருவோ திருவாரூர் பாடி நாம் தில்லேனம் கொட்டாமோ. திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் என் பிறவியை வேறறுத்துள்ளான். அதன் விளைவாக நான் அவனையன்றி வேறு யாரையும் காண்பதில்லை. அவன் அருவாயும் உருவாயும் இருக்கிறான். திருவாரூர் அவனுக்கு உகந்த ஸ்தலம். அதை புகழ்ந்து பாடி நாம் தில்லேனம் கொட்டுவோம். அரிக்கும் பிரமர்க்கோ அல்லாத தேவர்கட்கோ தெரிக்கும்படி தன்றே நின்ற சிவம் வந்து நம்மை உரிக்கும் பணி கொள்ளோ என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திருபாடி தில்லேனம் கொட்டாமோ. திருமால், பிரமன் முதலிய தேவர்களே சிவஸ்வரூபத்தை உள்ளபடி தெரிந்து கொள்ளவில்லை. அத்தகையவன் நம்மை வந்து ஆட்கொண்டு மனம் உருகப் பண்ணினான். சிவன் செயல் இப்படியும் இருக்கிறதாவென்று உலகத்தவர் வியப்பதை பாடி நாம் தில்லேனம் கொட்டுவோம். அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சூடல் நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமான பாபாடி தில்லேனம் கொட்டாமோ. தேவர் பதவியும் ஞான நிலைக்கு கீழானது. அது பிறவியை வளர்ப்பது. பின்பு பிறவி என்னும் மாயையினின்று என்னை காத்து நூதனமான தனது ஆத்ம ஜோதியை எனக்கு சிவன் வழங்கி அருளினான். அதன் விளைவாக எனது ஜீவபோதம் ஒளிந்து சிவபோதம் தலையெடுத்தது. இதை பாடி தில்லேனம் கொட்டுவோம். அருமந்த தேவர் அயந்திருமார் கனிய சிவம் உருவந்து பூதள்ளத்தோர் புகப்பெய்த கொண்டருளியே கருவந்து வீல கடைக்கணித்தன் உளம்புகுந்த திருவந்த வாவாடி தில்லேனம் கொட்டாமோ. பெருநெல்லையில் உள்ள பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் தரிசனத்துக்கு எட்டாதவன் சிவன். அத்தகையவன் மக்களை மகிழ்விக்க மானுட வடிவெடுத்து மண்ணுலகுக்கு வந்தான். அவனுடைய கிருபா நோக்கத்தால் எனது பிறவி வித்து வெந்து போயிற்று. எனது உள்ளம் என்பது அவனது ஆலயமாயிற்று. இச்சிறப்பை பாடி தில்லேனம் கொட்டுவோம். அரையாடு நாகோ அசைத்த வீரான் அவனியின் மேல் மறையாடு மங்கைது பங்கொடு வந்தாண்டதிரம் உரையாட உள்வொளியாட உள்மாமலர் கண்களில் நீர் திரையாடுமா பாடி தில்லேனம் கொட்டாமோ.
இடுப்பிலே படமெடுத்து ஆடும் பாம்பை கச்சையாக கட்டிய பிரான் உமா மகேஸ்வரன் பூமியில் வந்து என்னை ஆண்டு அருளினான். அதை விளக்க முடியாமல் சொற்கள் தடுமாறுகின்றன. உள்ளொளி பெருகுகிறது. ஒளி வீசுகிற பெரிய கண்களில் நீர் அலை வீசுகிறது. இந்த மகிமையை பாடி தில்லைனம் கொட்டுவோம். ஆவாகரிய இந்திரன் வானோர்க்கு அரிய சிவம் வாவா என்றென்னையோ பூதலத்தை வழி தாண்டு கொண்டான் பூவாரடி சுவடு எந்தலை மேல் பொறித்தலுமே தேயான வாவாடி தெல்லேனும் கொட்டாமோ. விண்ணவர்களுக்கெல்லாம் பெறுதற்கு அரிய பெம்மான் பூவுலகில் வந்து என்னை வலிய ஆட்கொண்டான். மலர் போன்ற அவனது திருவடி என் தலை மீது வைத்ததும் நான் தெய்வ தன்மையை அடைய பெற்றேன் என்று பாடி தில்லேனம் கொட்டுவோம். கரங்கோலை போல்வதோர் காய பிறப்போடு இறப்பு என்னோ அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான் மருந்தேயும் தன் களல் நான் மரபாவண்ணம் நல்கிய திறம்பாடல் வாடி நாம் தில்லேனம் கொட்டாமோ. ஓலை காற்றாடி சுழல்வது போன்று இந்த உடல் பிறக்கவும் இறக்கவும் செய்கிறது. புண்ணியம் பாவம் என்னும் இரு வினைகளை உடல் செய்கிறது. இந்த பயத்தினின்று சிவன் என்னை காப்பாற்றி அருளினான். அவனை நான் யாண்டும் மறவாதிருக்கும்படி செய்து அருளினான். அந்த பெருமையை பாடி தில்லேனம் கொட்டுவோம். கண்ணாருத்து என்னையும் தன் கருணையினால் பொன்னார்கள் வணித்து ஆண்ட வீரான் புகழ் பாடி மின்னே நுடங்கு இடை செந்துவர் வாய்வல் நகையீர் தின்னாவென்று தில்லேனம் கொட்டாமோ. கல்லில் நின்று நார் உரிப்பதை ஒப்ப என்னை தன் பொன் போன்ற திருவடியை பணியும்படி செய்து சிவன் ஆட்கொண்டான். மின்னல் போன்று துவளும் இடையையும் சிவந்த வாயையும் வெண்பற்களையும் உடையவர்களே அவனை தென்னா தென்னா என்று பாடி தெல்லேனும் கொட்டுவோம். கனவேயும் தேவர்கள் காண்பரிய கணிகளோள் உணவேகளே தோழியோடும் புகுந்தருளி நனவேயனை பிடித்து ஆட்கொண்டவான் அயந்து நெஞ்சம் சினவேல்கண் நீர் மல்க தில்லேனம் கொட்டாமோ. தேவர்கள் கனவிலும் காண முடியாத மேலோன் சிவன். அவன் அம்பாள் சகிதனாய் எழுந்தருளி நனவில் என்னை தடுத்து ஆட்கொண்டான். தீமையை காண விருக்கிற கண்களினின்று அவனை விரும்பி கண்ணீர் சிந்தி தெல்லேனம் கொட்டுவோம். கயமாண்ட கண்ணீதல் பங்கனனை கலந்தாண்டலுமே அயல்மாண்டு மறுவினை சுற்றமும் ஆண்டவனியின் மேல் மயல்மாண்டும் மட்டுமுள்ள வாசகமாண்டென்னுடைய செயல்மாண்டவாடி தெல்லேனம் கொட்டாமோ. கௌரி சங்கரன் என்னை தன்மயமாக்கியதும் வேற்றோர் உற்றோர் என்னும் வேற்றுமைகள் ஒளிந்து போயின. உலகப்பற்று ஒளிந்தது. அவன் புகழன்றி வேறு பேச்சு ஒளிந்தது. என் செயல் என்பதெல்லாம் அவன் செயலாய் மாறிவிட்டது. இந்த மகிமையை பாடி தெல்லேனம் கொட்டுவோம். முத்தி குளன்ற முனிவர் கூலம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பக்தி கடல் பதித்த மரஞ்சோதி தித்திக்கும் மகுபாடி தெல்லேனம் கொட்டாமோ. முனிவர் கூடி முக்திக்காக பெரும்பாடுபட்டனர். மற்றும் முதல்வனோ யானைக்கு அருள் புரிந்து அடியேனையும் ஆட்கொண்டான். பக்தி கடலுள் மூழ்கி ஜோதி சொருபியை தித்திக்கும்படி பாடி தெல்லேனம் கொட்டுவோம். பார்வாடல் மாதலர்
பாடும் விண்ணோர்தம் பாடும் ஆர்வாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடு பாடி நினைப்பரியதனி பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெல்லேனங்கொட்டாமோ. நில உலகின் கண், பாதாளத்தின் கண், சொர்க்கத்தின் கண் அல்லது வேறு எவ்வுலகின் கண்ணாவது நான் சென்று பிறவாமல் என்னை ஆட்கொண்டு அருளின சிவனாரின் நேர்மையான திருவிளையாடலையும் பெருமையையும் பாடி தெல்லேனம் கொட்டுவோம். மாயே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நூலை வரிய நுண்ணியனாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தார் சேலே கண்ணீர் மல்க தெல்லேனங்கொட்டாமோ. தேவர்களாலும் சாஸ்திரங்களாலும் விளக்க முடியாத அதி சூட்சும வஸ்து ஆவான் சிவன். சித் சொரூபியாகிய அவன் கருணை கொண்டு என்னிடத்து பிரவேசித்து என் மனதை உருக்கும் பேரியல்பு படைத்தவன். கண்ணீர் மல்க நாம் அவனை பாடி தெல்லேனம் கொட்டுவோம். உருகி பெருகி உளங்குளிர முகந்து கொண்டு பருகக்கு இனிய பரங்கருணை தடங்கடலை மருவி திகழ்தல் மார்கள நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. சிவயோகத்தில் மனம் உருகவும் விரிவடையவும் சாந்தி அடையவும் செய்கிறது. அவருடைய அகண்ட கருணையை அனுபவித்து பரமானந்தம் அடைகிறோம். இந்த ஞான செல்வத்தை புகழ்ந்து நாம் தெல்லேனம் கொட்டோம். புத்தன் புரந்தராதி அயன்மாள் போற்றி செய்யும் பித்தல் பெருந்தூரை மேயபீரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பளவன் அருள்களல்கள் சித்தம் புகுந்தவா தெல்லேனங்கொட்டாமோ. சிவன் யாண்டும் புதியவன், தேவர்கள் போற்றும் பித்தனவன். திருப்பெருந்துறையில் அழகிய அம்பலத்திலும் அவன் சிறப்பாக விற்றிருக்கிறான். என் பிறவி நோயை களைந்த அப்பன் அவன். அவனுடைய அருள் உருவமான திருவடிகள் என் உள்ளத்தில் குடிபுகுந்ததை பாடி தெல்லேனம் கொட்டுவோம். உவளை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவளை கடலுளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கடலணைகள் தந்தருளோம் செயலை பரவி நாம் தெல்லேனங்கொட்டாமோ. பொய் சமயங்களும் முரண்படுகிற நூல்களும் மனக்குழப்பத்தை உண்டு பண்ணுகின்றன. அதனால் தடுமாறி கிடந்த என் கவலையை ஒழித்து இறைவன் என்னை ஆட்கொண்டான். அவனது சீரிய செயலை புகழ்ந்து தெல்லேனம் கொட்டுவோம். வான்கேட்டு மாறுதம் மாய்ந்து அழல் நீர் மண்கடினோ தாங்கேட்டலின்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊங்கேட்டு உயிர் கேட்டு உணர்வு கேட்டன் உள்ளமும் போய் நான் கேட்டவாடி தெல்லேனங்கொட்டாமோ. பஞ்சபூதங்களும் அவைகளால் ஆகிய பிரபஞ்சமும் பிரளயத்தில் ஒடுங்கும் பொழுது சிவனார் யாண்டும் இருந்தபடி இருக்கிறார். அவரிடத்தில் சலனமில்லை. பிரளயத்தில் ஜீவாத்மன் தோன்றா நிலைக்கு போகிறான். முக்தியில் சிவத்தில் லயமாகிறான். விண்ணோர் மூது பாதாளத்தார் வீத்து மண்ணோர் மருந்து அயன் மாலுடைய வைப்படியோ கண்ணார வந்து நின்றான் கருணை கடல் பாடி தென்னா தென்னா என்று தெல்லேனங்கொட்டாமோ. எல்லா லோகத்தவர்க்கும் ஆதி மூலம் அரண். அவன் எனக்கு பிரதிட்சயமாக தோன்றி அருள் புரிந்தான். அவன் பெருமையை பாடி தெல்லேனம் கொட்டுவோம். குளம்பாடி கொக்கிரகோ பாடி கோள்மலையாள் நலம்பாடி நஞ்சுண்டவா
பாடினாதோறும் அலம்பா புனல்தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தில்லேனும் கொட்டாமோ. இறைவனது மேன்மையை பாடி அவன் தலையில் அணிந்திருக்கிற கொக்கு இறகை பாடி உமாதேவியின் ஆட்சி முறையை பாடி சிவன் நஞ்சு அருந்தி தியாகத்தை நிலைநாட்டியதை பாடி தில்லை திருநடனத்தை பாடி தில்லேனும் கொட்டுவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கே சங்கரின் கீதை சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேங்க்யூ.